வெல்கம் டு ஜஸ்ட் பிகின்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாஷிங் மிஷினில் நம்ம டேப் கூட கனெக்ட் பண்ணும்போது அந்த டியூப்லேருந்து வாட்டர் லீக்கேஜ் இருக்கும். அதை எப்படி வீட்டிலேயே சரி செய்யறதுன்னு பார்க்கலாம். டேப் கனெக்டர் இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா அதில் 4 பீஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூ இருக்கிறதுல அந்த ஒயிட் இதை போட்டுட்டு இந்த ஸ்க்ரூ கரெக்டாக அந்த ஒயிட் இதில் ஃபிட் ஆகிற மாதிரி வச்சுட்டு இந்த ப்ளூ இதை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம டேப்பில் வச்சு நல்லா ஸ்க்ரூ பண்ணிக்கலாம் டைட்டாக. 4 ஸ்க்ரூவையுமே நல்லா டைட் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த டேப்பில் நம்ம டியூபை கனெக்ட் பண்ணலாம். கீழே ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் லீக் ஆகலை, ஈஸியாக வாஷிங் மிஷினில் வருது. அடுத்து நான் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்ல போகிறேன். நம்மளுக்கு வாட்டர் கொஞ்சம் கம்மியாக வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உப்பு அடைச்சிருக்கும். அதையும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணிங்கன்னா ஃபிட் ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.